பாக்ஸில் ஏஆர்சினா ஏஆர்சி பட்டப்பின்ன. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இதுலையே பாட்டு கேட்கணும் அப்படின்னா ஆக்ஸ் 3 லைட்டு அஞ்சிச்சுன்னா பாட்டு வரும். இது எது ஒர்க் ஆகுனாலும் இந்த லாஸ்ட்டு பட்டன் போடணும். இந்த பட்டன் வந்து இதுக்கு ஆன் ஆஃப். இது நம்ம தேவைன்னா ஆன் பண்ணிடலாம். இப்போ பாட்டு மட்டும் நான் கேட்டுன்னு இருக்க போகிறேன், எனக்கு இது தேவையில்லைன்னா அதை ஆஃப் பண்ணி விட்டுலாம். இல்லை இது இருக்கட்டும், அது ஆஃப் பண்ணணும் ஆன் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நான் ஆன் ஆஃப் வச்சுக்கிறேன், தேவைன்னா அது நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம். அது சரிங்களா? இப்போ இது டவுட் புரிஞ்சிச்சா? இந்த லைட் எதுக்கு நேரம், இந்த லைட் எதுக்கு நேரம் உள்ள இருக்குது, பால்கன் ரோடில் இருந்தால் மட்டும்தான் அந்த ஆப்ஷன் வரும் உங்களுக்கு. இப்போ நான் இதில் பாட்டு கேட்கணும்னா ஃபஸ்ட்டு எழுதி இருப்பேன். இதில் எது எவ்வளோ வேணாலும் நீங்கள் பாயிண்ட் வச்சுக்கணும். இப்போ வந்து மாஸ்க் வந்து ஃபுல்லாக வச்சு குறைச்சாச்சு. இப்போ